என்னடா டைட்டில பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்ப காதல் இருந்துச்சு, எப்ப தோல்வியில முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க கன்ஃபார்மா வந்துட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பீங்க. ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருக்கா இல்லையா அப்படின்றது நம்ம கன்ஃபார்மா தெரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு நல்ல பாண்ட்ல இருக்காங்க. சிவானி ஊட்டி விட்டுறது, கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு லவ் பார்வையோட பாக்குறது. அதே மாதிரி பாலாஜியும் வந்துட்டு சிவானிக்கு வந்துட்டு நிறைய என்ன சொல்றது, சிவானிக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது, சிவானி பாலாக்கு அது இதுன்னு பண்றதுலாம் வந்துட்டு ஓகே ஃபைன். அவங்க ரெண்டு பேருமே தனியா உட்காந்து பேசுறது, இது எல்லாமே வச்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் இருக்குன்றதை நம்ம சொல்லிட முடியாது. பட் ஆனா ஒவ்வொரு ப்ரெமோலையும் அவங்களுக்குள்ள லவ் இருக்கா மாதிரிதான் நமக்கு வந்துட்டு காட்டப்பட்டுச்சு. கரெக்டுங்களா? ஸோ ஒவ்வொரு ப்ரெமோலையும் வந்துட்டு அவங்களுக்குள்ள லவ் வந்துட்டு கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு தனியா வந்துட்டு ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் எதிர்பார்க்கறாங்க. என்ன நடந்தாலும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் ஜாலியா வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தாலும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு தடவை ஒட்டு மட்டும் பிக் பாஸ்ல இருக்கவங்க பாட்டு பாடி அன்டாக்ஷன் விளையாடும் போது இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா இருந்தாங்க. அவ்வளவுக்கு கேப்ரியலா கூட இவங்க ரெண்டு பேரை பார்த்து ஜெலூசஸ் ஆகுறாங்க, அதாவது வந்துட்டு பொறாமப்படுறாங்க. கேபியும் வந்துட்டு பாலாஜிய லவ் பண்றாங்க ஒன் சைடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நமக்கு நிறைய ப்ரோமோக்கள் வந்துட்டு காட்டப்பட்டுச்சு. பேக்ரவுண்ட்ல பிஜிஎம் சாங் எல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு காமிச்சாங்க. அதெல்லாம் வந்துட்டு உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் எபிசோட பார்த்தோம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் இருக்கலாம், ஆனா இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் அதை ஓப்பனா வந்துட்டு வெளியே எதுவும் சொல்லிக்கல. ஒருவேளை லவ் எல்லாமலும் இருக்கலாங்க. ஆனா இத நம்ம கிட்ட வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி காட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க பத்தியா, அந்த முயற்சி தான் தோல்வியில முடிஞ்சு இருக்கு. எப்பவுமே பிக் பாஸ்ல வந்துட்டு ஒவ்வொரு சீசன்லயும் ஏதாவது ஒரு லவ் சீக்வன்ஸ் எடுத்து வந்து நம்ம கிட்ட சொல்ல பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் சீசனா இருக்கட்டும் நம்ம ஓவியா, செகண்ட் சீசன்ல வந்துட்டு மஹத், அப்புறம் ஐஸ்வர்யா, யாஷிகா, அதுக்கப்புறம் தேர்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம கவின் மற்றும் லாஸ்லியா. சோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட வந்துட்டு சொர்க்கத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் வந்துட்டு இந்த முறை சிவானி மற்றும் நம்மளுடைய பாலாஜி இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கிட்ட சொர்க்க பார்த்தாங்க. ஆனா சுத்தமா அது நம்ம கிட்ட வேகவே இல்லை. என்னதான் இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ற மாதிரி பேசிக்கிட்டாலும், பின்னாடி பிஜிஎம் போட்டு ப்ரோமோ போட்டாலும், இவங்க ரெண்டு பேர் தனியா ஊட்டிக்கிற மாதிரி காமிச்சாலும், இவங்க ரெண்டு பேரை பார்த்து இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ற ஃபீலே நமக்கு எல்லாம் வரவே மாட்டுது. ஒருவேளை மத்த 3 சீசனை பார்த்து நம்ம எல்லாம் உசாராயிட்டோமோ என்னன்னு தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்றாங்க அப்படின்னு தோணவே இல்லை. சோ இதனால தற்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க ரெண்டு பேர் லவ் வந்துட்டு தோல்வியில முடிச்சுட்டு தற்போது புதுசா ஒரு லவ் ஜோடியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சோ ஒரு முழு முயற்சி எடுத்திருக்காங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம வந்துட்டு தற்போது 2வது ப்ரோமோல பார்த்தோம். அதாவது சோம் வந்துட்டு நம்ம ரம்யா கொடுத்த சாக்லேட் ரொம்ப பத்திரமா வச்சிருந்தாரு. உங்களுக்கே நல்லா தெரியும். அதை பிரிச்சு யாருக்கிட்டையும் கொடுக்க கூட இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த சாக்லேட் ரொம்ப பத்திரமா வச்சிருந்தார்ல. ஸோ அதை வச்சு நம்ம ஒரு லவ் ட்ராக்கை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் தற்போது ஒரு ப்ரோமோல என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க. சோம் வந்துட்டு இளைய மகனா, ஸோ இளைய மருமகனா வந்துட்டு நம்மளுடைய ரம்யா பாண்டியனை போட்டு இருக்காங்க. ஸோ இது கூட பரவாயில்லைங்க. உடனே வந்துட்டு சோம் போயிட்டு ரம்யா கிட்ட டார்லிங் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு ஒரு படி மேலதான் இருந்துச்சு. எப்படா வந்துட்டு ரம்யா பாண்டியன் கிட்ட கடலை போடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தாரு சோமு. அதனோட பிரதிபலிப்பான் கடலை விற்கிற டாஸ்க்ல போயிட்டு கடலை விற்கிற மாதிரி ரம்யா கிட்ட போயிட்டு கடலை தான் போட முடியல, கடலையாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, சரி எவ்வளவு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரே வார்த்தை சொல்லி அசிங்கப்படுத்தி அமைச்சாங்க. ஆனா சோமு இன்னும் வந்துட்டு ட்ரை பண்ணா இருக்காரு. அதனாலதான் ரம்யாவை டார்லிங் சொல்லிட்டு 2வது ப்ரோமோல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேரும் மறுபடியும் தனியா உட்காந்து வந்துட்டு என்ன சொல்றது, இதுல பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் சீக்ரெட் டாஸ்க் ரெண்டு பேரும் வந்துட்டு திருடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருமே தனியா உட்காந்து பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃப்ரேம்ல காமிச்சு இவங்க ரெண்டு பேரும் லவ் சீக்வன்ஸ் நம்ம கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ வாட் எவர் இட் இஸ், சிவானி மற்றும் பாலாஜி இவங்களோட லவ் சீன்ஸ் வந்துட்டு நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வந்துட்டு செட் ஆகல, தோத்து போச்சு. ஸோ அவங்க வந்து நம்மளும் லவ்வர்ஸா பார்க்கல அப்படின்றத போது இந்த லவ் சீன்ஸ் சீக்வன்ஸ் நம்ம கிட்ட தோற்க பார்த்திருக்காங்க. ஆனா ரம்யாவுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா ரம்யா ஒன்றும் அந்த அளவுக்கு சோம் கிட்ட எல்லாம் பேசுறதே கிடையாதுன்னா பாத்துக்கோங்க. ஸோ வாட்டவர் நமக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் வந்துட்டு முதல் 3 சீசன் பார்த்து போட்டியாளர்கள் எப்படி கேம் விளையாடுறாங்கன்னு தெரியாது. ஆனா போட்டியாளர் கேமை வந்துட்டு செம்மையா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க நம்மளுடைய மக்கள் அப்படின்றது மட்டும் தெளிவாகவே புரிஞ்சிச்சு. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.